வாழ்வின் மறக்க முடியாத கணங்கள், பால்ய காலத்து சிநேகிதங்கள், சின்னஞ்சிறு வயது முதல் சிறகடித்து பறக்கிறார்கள் கிராமத்து தோழியர் இருவர். அவர்களின் மனநிலை, வாழ்நிலை, கனவுகள், நிராசைகள் அனைத்தையும் ஒரே கவிதையில் காட்டுகிறார் கவிஞர். பெரிய நிலாவின் பிம்பத்தை சிறிய கண்ணாடியில் சிறை வைத்த மாதிரி இதோ சிரிப்பையும் கண்ணீரையும் சேர்த்து பிசைந்த கவிதை தோழிமார் கதை. தோழிமார் கதை. ஆத்தோரம் பூத்த மரம், ஆனை அடங்கு மரம், கிளையெல்லாம் கூடு கட்டி கிளியடையும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல்வெளியில் பெண் பார்த்த சிறு வயசு பெண்ணே நினைவிருக்கா? சிறுக்கி மக பாவாட சீக்கிரமா அவரு தின்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட பட்டு சிறுகயிறு பட்டையிடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்ன வச்ச நினைவிருக்கா? மருதாணி வச்ச வரல் மடங்காம நான் இருக்க நாசமா போன நடுமுதுகுதான் அறிக்க சுருக்கா நீ ஓடி வந்து சொரிஞ்ச கதை நினைவிருக்கா? கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசெடுத்து கோணார் கடை தேடி குச்சி ஐசு ஒன்று வாங்கி நான் திங்க நீ கொடுக்க நீ திங்க நான் கொடுக்க கலங்கிய ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட நான் திங்க நீ கொடுக்க நீ திங்க நான் கொடுக்க கலங்கிய ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேளையிலே வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நினைவிருக்கா? வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நிலவடிக்க வெள்ளி துருவல் போல் வெள்ளை மணல் பளபளக்க கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுச நீ தொலைக்க சூடுவப்பா கிழவின்னு சொல்லி சொல்லி நீ எழுக எங்காலு கொலுச எடுத்துணக்கு மாட்டிவிட்டு என் வீட்டில் நொக்கு பெத்தேன் ஏண்டி நினைவிருக்கா? பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்துவிட ஈரப்பசகண்டு என்னமோ ஏதோன்னு சாகத்தான் போறேன்னு சத்தமிட்டு நாங்கத்த விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்த நினைவிருக்கா? ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு தின்னோம், பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசிச்சோம், ஒரு புருஷங்கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்களத்தியா வாழ சம்மதிச்சோம் நினைவிருக்கா? ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது, எப்படியோ பிரிவானோம் இடிவிழுந்த ஓடானோம், 20 வயசோட இருவேறு திசையானோம், தண்ணி இல்லா காட்டுக்கு தாலி கட்டி நீ போக வரட்டூறு தாண்டி வாக்கப்பட்டு நாம் போக, ஓம்புள்ள ஓம்புருஷன் ஓம்புழப்பு உன்னோட, ஏம்புள்ள ஏம்புருஷன் ஏம்புழப்பு என்னோட. நாளும் கடந்துருச்சு, நரகூட விழுந்துருச்சு, வயிற்றில் வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு, ஆத்தோரம் பூத்த மரம், ஆனகட்டும் புங்க மரம் போன வருஷத்து புயல் காத்தில் சாஞ்சிருச்சு. இனியவன் இசையில் இரண்டு கூட்டு குயில்கள், சின்மயி மகதி. Thank you.
அம்சம் கண் திறப்பு என்பார்கள். கவிதையின் சிறப்பம்சம் கடைசி வரி என்பார்கள். இந்த கவிதையில் ஒலிக்கும் குரல் ஒரு பெண்ணின் குரல். அவளின் தத்தளிப்பையும் தவிப்பையும் படிமச்சித்திரங்களாய் விரித்து கொண்டே போகிறார் கவிஞர். கவிதை உங்களை வேறொரு திசைக்கு அழைத்து கொண்டு போகும். ஆனால் கடைசி வரி விடுகதை போல் விரியும் கவிதைக்கு விடை சொல்லும். செடியின் முதல் மொட்டுக்காகவும் கவிதையின் கடைசி வரிக்காகவும் காத்திருப்பது சுகமல்லவா? காத்திருங்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கவிதைகளுக்கு எப்படி ஒரு காதலர் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த கவிதை. குமுதத்தில் இந்த கவிதை வெளிவந்த பொழுது அவர் டெல்லியில் இருக்கிறார். டெல்லியிலிருந்து இந்த கவிதையை பாராட்டி பேசுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் தெரியுமா? ஐக்கிய முன்னணி அரசுக்காக ஐக்கிய குஜரால் அவர்களை பிரதமராக தேர்ந்தெடுக்க புறப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த கவிதையை பாராட்டி சொன்ன அந்த பெருமகனை வணங்கி மகிழ்ந்து நன்றி சொல்கிறேன். இந்த கவிதை அழைப்பு. இந்த கவிதையின் கடைசி வரிக்காக நீங்கள் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். தயவு செய்து என்னை தொல்லை செய், தயவு செய்து என்னை கொள்ளையடி, கழுத்தடியில் ஒரு செல்லக்கடிகடி, கூந்தல் கலைத்து பூக்களை உதிர்த்து விடு, ஓடிப்பிடித்து என்னை உருக்குலைத்து போடு, குளித்து வரும் என்னை மீண்டும் அழுக்காக்கு, எதிர்பாரா இடத்தில் என்னை தீண்டு, எவ்வளவு இயலுமோ அவ்வளவு தழுவு, எங்கே என் உயிரென்று கண்டுபிடி, அதன் இடவலம் தொடு. இதுதான் நான் கேட்டது. உதட்டு எச்சிலால் என் உடல் பூசு,
முத்தமிட்டு என் மூச்சை நிறுத்து. இது ஒன்றும் ஒருவழி பாதையல்ல. என் பங்கு செலுத்த எனக்கும் இடம் கொடு. அங்கங்கே பரவு, எலும்பின் மஞ்சைகளில் ஊடுருவு. மார்பகப் பள்ளத்தில் முகம் வைத்து மூச்சுவிடு. மேகங்களுக்கிடையில் நட்சத்திரம் தூங்கினாலும், இலைகளுக்கிடையில் காற்று தூங்கினாலும், என் கண்கள் உனக்காக இரவெல்லாம் விழித்திருக்கும். உனக்கில்லாத உரிமையா? பூனையின் பாதம் பொருத்தி பொசுக்கென்று வந்து புடவையிழு. தீவிரத்தால் என்னை திணறவை. என்னை தூண்டிவிட்டு எங்கேனும் ஒளிந்து கொண்டு நித்தம் ஒரு தடவை என்னை அழவை. என் பெண்மையின் பரிபூரணமே, என் வெற்றிடம் வழிய நிறைந்த நிறைவே, தாழாத தனங்கள் தாழ்ந்தன உனக்காக, ஆகாய கங்கை பாய்ந்தது உனக்காக. வா, என்னை வலிசை, உயிர் பெருகி ஒலிசை. என்னுயிர் பயிராகும் நீ பல்வதித்த பள்ளத்தில், எனக்குள்ளே பூப்பொழியும் நீ முட்டும் அதிர்வில். உன் நகர்த்தலுக்காக துடிக்குதன் ஆடை, உன் நகம் கிழிக்க வீங்குதன் மார்பு. தொட்டுக்கொண்டுறங்கும் சுகமுன்று கருதி, உடலென்ற உலையில் குதிக்குதென் குருதி. நீ தந்த சுகமெல்லாம் நெற்றியில் தீயெறியும் தியானத்தில் வந்ததில்லை. வில்லாய் விரைக்கும் கலவியில் கண்டதில்லை. பிரசவம் முடிந்த பெருமூச்சில் கொண்டதில்லை. எங்கே மீண்டும் ஒரு முறை முந்தானைக்குள் புகுந்து முயல்குட்டியாக தட்டாதே. தாய் சொல்லை கேள். 10 மாதம் என் வயிறு சுமந்த பிஞ்சு பிரபஞ்சமே. இந்த கவிதையை எஸ் ஜானகி அவர்கள் பாடியிருக்கிறார்கள். நான் மட்டும் கவிராஜனாக இல்லாமல் புவிராஜனாக இருந்திருந்தால் அந்த குரலுக்கு பொன்னாபிஷேகம் செய்திருப்பேன். கொஞ்ச வரும் குரல் எஸ் ஜானகி அவர்கள். கழுத்தடியில் ஒரு செல்ல கடிக்கடி கூ
தட்டாதே தாய் சொல்லிக்கே பத்து மாதம் என் வயிறு சுமந்த பிஞ்சு பிரபஞ்சமே இயற்கையோடு சேராத காதல் பூமியை தொடாத மழை காதலோடு சேராத இயற்கை மழையை தொடாத பூமி இயற்கையோடு காதல் இழைகிற போதுதான் இது போதும் எனக்கு இது போதும் என்று கும்மி கொட்டி கூத்தாடும் மனசு அந்த மனசுதான் வாழ்வின் பரிசு இதோ இயற்கையோடு காதலாடும் ஒரு காதலன் குரல் இது போதும் எனக்கு கவிதை உங்களுக்கு இது போதும் எனக்கு அதிகாலை ஒலிகள் ஐந்து மணி பறவைகள் இருட்கதவு தட்டும் சூரிய விரல் பள்ளி எழுச்சி பாடும் உன் பாத கொலுசு உன் கண்ணில் விழிக்கும் என் கண்கள் இது போதும் எனக்கு தண்ணீர் போல் ஒரு வெந்நீர் சுகந்தம் பரப்பும் துவாலை குளிப்பறைக்குள் குற்றாலம் நான் குளிக்க நனையும் நீ இது போதும் எனக்கு வெளியே மழை வேடிக்கை பார்க்க ஜன்னல் ஒற்றை நாற்காலி அதில் நீயும் நானும் இது போதும் எனக்கு குளத்தங்கரை குளிக்கும் பறவைகள் சிறகு உலர்த்த தெரிக்கும் துளிகள் முகம் துடைக்க உன் முந்தானை இது போதும் எனக்கு நிலா ஒழுகும் இரவு திசை தொலைத்த காடு ஒற்றையடி பாதை உன்னோடு பொடிநடை இது போதும் எனக்கு மரங்கள் நடுங்கும் மார்கழி இரத்தம் உறையும் குளிர் உஷ்ணம் யாசிக்கும் உடல் ஒற்றை போர்வை பரஸ்பர வெப்பம் இது போதும் எனக்கு நிலாத்தட்டு நட்சத்திர சோறு கைகழுவ கடல் கைதுடைக்க மேகம் கனவின் விழிப்பில் என் கக்கத்தில் நீ இது போதும் எனக்கு தபோவன குடில் தரைகோதும் மரங்கள் நொண்டியடிக்கும் தென்றல் ஆரோடும் ஓசை வசதிக்கு ஊஞ்சல் வாசிக்க காவியம் பக்க அடையாளம் வைக்க உன் கூந்தல் உதிர்க்கும் ஓரிரு பூ இது போதும் எனக்கு பூ போன்ற சோறு பொறிக்காத கீரை காய்ந்த பழங்கள் காய்கறி சாறு பரிமாற நீ பசியார நாம் இது போதும் எனக்கு மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் பிரம்பு நாற்காலி பிரபஞ்ச ஞானம் நிறைந்த மௌனம் நீ பாடும் கீதம் இது போதும் எனக்கு அதிராத சிரிப்பு அணிச்ச பேச்சு உற்சாக பார்வை உயிர் பாராட்டு நல்ல கவிதை மேல் விழுந்து வழியும் உன் ஒரு சொட்டு கண்ணீர் நல்ல கவிதை மேல் விழுந்து வழியும் உன் ஒரு சொட்டு கண்ணீர் இருந்தால் போதும் எது வேண்டும் எனக்கு இசை கூட்டுகிறார் இனியவன் குரல் மீட்டுகிறார் ஸ்ரீனிவாஸ்
பாரி வேடிக்கை பார்க்க ஜன்னல் வெளியே சிந்து மழை தாரை வேடிக்கை பார்க்க ஜன்னல் ஒரே ஒரு நாற்காலி அதில் நீயும் நானும் ஒரே ஒரு நாற்காலி அதில் நீயும் நானும் இது போதும் எனக்கு இது போதும் எனக்கு கட்டிக்கொண்ட ஒரு குடிசை வீடு அரசாங்க அதிகாரிகளால் இடிக்கப்படுவது கண்டு இதயம் சிதறி புலம்புகிறாள் ஏழை தாய் ஒருத்தி. அந்த தாயின் மொழியிலேயே அவளது அவலம் இங்கே அரங்கேறுகிறது. வட்டார வழக்கு கொட்டாரம் அடிக்கும் கவிதை இது. கவிதையை கேளுங்கள். கூடு ஏலே துரச்சாமி, எங்கடா உங்க அப்ப கள்ளுக்கட போயிருப்பான், கையோட குட்டியாடா, வீட்டை இடிக்கிறாக, விறப்பாக நிற்கிறாக, ஓட்ட பிரிக்கிறாக, ஓடிப்போய் கூட்டியாடா. சாமிகளா சாமிகளா, சர்க்காரு சாமிகளா, சிலந்தி கூடழிக்க சீட்டு வாங்கி வந்திகளா, சித்தரும்ப நசுக்கத்தான் சீப்பேறி வந்திகளா, அரைச்செண்டு வீடிடிக்க ஆர்டர் வாங்கி வந்திகளா. வெள்ளாட்டு காம்பில் விஷமடிய கணா கண்டேன், ஓடையெல்லாம் ரத்தம் ஓடி வர கணா கண்டேன், காத்து கருப்பாச்சே கண்டகனா பளிச்சிருச்சே, எள்ளு செடி மேல இடி வந்து விழுந்துருச்சே, முள்ளெடுக்க போயிருக்கு மூத்தவன காங்கலையே, ஏழாவது படிக்க போன இளையவளும் காங்கலையே, ஒத்தையில நான் இருந்து உலைக்கரிசி போடையில வாய்க்கரிசி கொண்டு வந்து வாசப்பக்க நிக்கிறாக, எத்தி உதச்சாலே இத்து விடும் சுவருக்கு, எத்தி உதச்சாலே இத்து விடும் சுவருக்கு, கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே. நான் பட்ட பாடு நாய்விடுமா பேய்விடுமா, கடையும் தயிர்படுமா காஞ்சிவரம் தரிவிடுமா, முஞ்சுவரு எழுப்பத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன், பித்தாள குடம்பித்து பின் சுவரு கட்டி வச்சேன், கதவு மரம் வாங்க காசில்ல ராசாவே கோணி கதவு செஞ்சு கோட்டைக்கு மாட்டி விட்டேன், சீட்டு பிடிச்சு சித்தாள் வேலை செஞ்சு ஓட்டக்கூரைக்கு ஒரு பகுதி ஓடு வச்சேன், கூடு கலச்சாக்கா குருவிக்கு வேற மரம், வீடு இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம். ஐயா யசமானே அஞ்சு விரல் மோதிரமே, பாதகத்தி சொத்து கொத்து பாருபையா கண்திறந்து, தண்ணி பிடிக்க தகரக்கொட ஒன்று இருக்கு, வீட்டை விட வயசான விளக்கமாறு ஒன்று இருக்கு, பத்து வச்சு பத்த வச்ச பாத்திரங்க ரெண்டு இருக்கு, என் புருஷன் திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு, பொங்கையா போயிருங்க புண்ணியமா போகட்டும், என் வீட்டு நாய்க்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும், அழுதாலும் ஏழ சொல்லு அம்பலத்தில் ஏறாது, அருகம்புல் புத்தி சொல்லி அருவா கேட்காது, இடிங்கய்யா இடிங்க, இத்த வீடு தான் இடிங்க,
கூரை பிரிச்சறிங்க, கொடியெல்லாம் அறுத்தறிங்க, கண்ணாடி கடக்குள்ள காட்டான பூந்தது போல் முன்னாடி பின்னாடி முழுசா நொறுக்கிருங்க. கடைசியில ஒண்ணு மட்டும் கால் குடிச்சு கேட்கிற ஐயா, சீரட்டு பிடிப்பவரே செவிசாச்சு கேளும் ஐயா, கொல்லையில எம்மகதான் மல்லியப்பூ நட்டுருக்கா, நீர் குடிச்ச கொடி இப்ப வேர் பிடிச்சு நின்னு இருக்கு, பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்கு முன்னால கத்தி எரியாதிக, கடப்பாற வீசாதிக, ஆசையில வச்ச கொடி அசங்காம இருக்கட்டும், அவ வச்ச மல்லிகைதான் எவளுக்கோ பூக்கட்டும். இனியவன் இசையில் கூடு பற்றி பாட குயில் வருகிறது. எஸ் ஜானகி அவர்கள்.
சீரட்டு பிடிப்பவரே செவி சாட்சி கேளுமையா சிலவற்றை அடைந்திருக்கிறோம், பலவற்றை தொலைத்திருக்கிறோம். மரங்கள் தொலைந்ததால் மலை தொலைந்தது, மலை தொலைந்ததால் மழை தொலைந்தது, மழை தொலைந்ததால் நதி தொலைந்தது, நதி தொலைந்ததால் குளம் தொலைந்தது. நேற்று இருந்து இன்று இல்லாமல் போன ஒரு கிராமத்து குளம் பற்றியும், ஒரு குளத்துக்கும் கிராமத்துக்கும் உள்ள குலமுறை பற்றியும் உருகி உருகி பாடுகிறது இதோ இந்த கவிதை. ஒரு காலத்தில் ஒரு குளம் இருந்தது. தண்ணி பெருத்த குளம், தாமரப்பூ பூத்த குளம், ஊருக்கு தெம்பக்கம் உருக்கெழுச்சு படுத்த குளம். உள்காட்டு மூலையில ஊர் பிறந்த வேளையில கர்ண மகராசா கரையெடுத்து வச்ச குளம். மழையோட நீர் வாங்கி மண்ணோட நிறம் வாங்கி செந்தண்ணி ஆனாலும் சீனித்தண்ணி ஆன குளம். சாலி மரமிரண்டு தண்ணியெல்லாம் நிழல் பரப்பி கரையோரம் குடபிடிச்சு காவலுக்கு நின்ன குளம். காடுகரை போனவர்க்கும் காக்கா குருவிகட்கும் ஆடு மாடு அத்தனைக்கும் அனுசரணையான குளம். ஐப்பசி கார்த்திகையில் அடமழைய உள்வாங்கி நிறமாத பொம்பளையா நிறவிருக்கா நின்ன குளம். வாழ்ந்து கெட்ட சீமாட்டி வளவி மட்டும் போட்டது போல் கோடையிலும் குடிதண்ணி கொஞ்சூண்டு வச்ச குளம். பொசுக்கின்னு துணி மாத்தி பிசுக்கின்னு கரையேற ஆம்பளைய பொம்பளைய அறகுறையா பார்த்த குளம். தவக்கா சத்தமிட சரஞ்சரமா கொக்கு வர சொட்டவாழ மீந்தவ்வ சுறுசுறுப்பா இருந்த குளம். சித்திரையில் சிலுசிலுக்க மார்கழியில் கதகதக்க மாயமோ மந்திரமோ மந்திரிச்சு விட்ட குளம். தாகமின்னு வந்தாலும் தற்கொலைக்கு வந்தாலும் வாங்கமக்கா வாங்கன்னு வாய் நிறைய சொன்ன குளம். மாரோட பிள்ளை கட்டி மடியோட கல்லு கட்டி மாரோட பிள்ளை கட்டி மடியோட கல்லு கட்டி சிவனம்மா புணமாக செத்து மிதந்த குளம். மனுஷ பய கூடி மண்ணை ஏமாத்த மழையெல்லாம் கூடி மனுஷனை ஏமாத்த இன்னைக்கு தேதிக்கு இல்லைன்னு போன குளம். என்னைக்கு நினைச்சாலும் என் கண்ணில் உப்பு குளம். இப்போது குளம் பாட வருகிற குரல் கிருஷ்ணராஜ். Thank you.
தண்ணி பேருத்த கோளம் தாமரப்பூ பூத்த கோளம் ஊருக்கு தெம்பக்கம் பொற்கழிச்சு படுத்த கோளம் தண்ணி பேருத்த கோளம் தாமரப்பூ பூத்த கோளம் ஊருக்கு தெம்பக்கம் பொற்கழிச்சு படுத்த கோளம் உள்காட்டு மூலையில ஊர் போறந்த வேளையில கர்ணா மகராசா கரையெடுத்து வச்ச கோளம் உள்காட்டு மூலையில ஊர் போறந்த வேளையில கர்ண மகராசா கரையெடுத்து வச்ச கோளம் தண்ணி பெருத்த கோளம் தாமரப்பூ பூத்த கோளம் ஊருக்கு தெம்பக்கம் பொற்கழிச்சு படுத்த கோளம் மண்ணோட நிறம் வாங்கி செந்தண்ணி ஆனாலும் சீனி தண்ணியான கோளம் சாலி மரம் இரண்டு தண்ணியெல்லாம் நிழல் பரப்பி கரையோரம் கொடை பிடிச்சு காவலுக்கு நின்ன கோளம் தண்ணி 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 பெருத்த கோளம் தாமரப்பூ பூத்த கோளம் ஊருக்கு தெம்பக்கம் பொற்கழிச்சு படுத்த கோளம் தாமரப்பூ பூத்த கோளம் ஊருக்கு தெம்பக்கம்
கழிச்சு படுத்த கோலம் தேதிக்கு இல்லைன்னு போன குளம் என்னைக்கு நினைச்சாலும் என் கண்ணில் உப்பு குளம் இன்னைக்கு தேதிக்கு இல்லைன்னு போன குளம் என்னைக்கு நினைச்சாலும் என் கண்ணில் உப்பு குளம் தண்ணி பெருத்த குளம் தாமரப்பூ பூத்த குளம் ஊருக்கு தெம்பகம் ஒரு கழிச்சு படுத்த குளம் தண்ணி பெருத்த குளம் தாமரப்பூ பூத்த குளம் ஊருக்கு தெம்பக்கம் ஒரு கழிச்சு படுத்த கோணம் உள்காட்டு மூலையில ஊர் போறந்த வேளையில கர்ணன் மகராசா கரையெடுத்து வச்ச கோணம் உள்காட்டு மூலையில ஊர் போறந்த வேளையில கர்ணன் மகராசா கரையெடுத்து வச்ச கோணம் தண்ணி பெருத்த கோணம் தாமரப்பூ பூத்த கோணம் ஊருக்கு தெம்பக்கம் இந்த நிகழ்ச்சியின் கடைசி கவிதை உலகம் காயப்படுத்தும் விமர்சனங்களை கூட கவிதை செய்ய முடியுமா முடியும் என்கிறார் கவிஞர் புகழ் இகழ் இரண்டுமே வாழ்வை முன்னெடுத்தோடும் சக்கரங்கள் என்கிறார் உலகம் அவரை பற்றி என்னென்ன சொல்லியது என்கிறார் அதை எப்படி எடுத்துக்கொண்டேன் என்கிறார் கவிதைகள் விமர்சனமாவதுண்டு விமர்சனமே கவிதை ஆவதுண்டா இதோ ஆகிறது இப்போது உலகம் உன்னை பார்த்து உலகம் குறைக்கும் தன்னம்பிக்கை தளரவிடாதே இரட்டை பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் தம்பி மிரண்டு விடாதே ஒவ்வொரு வாயிலும் ஒற்றை நாக்கு உலகின் வாயில் இரட்டை நாக்கு எனக்கு நேர்ந்த இடிமொழியெல்லாம் உனக்கு சொல்கிறேன் உள்ளத்தில் எழுது இன்னிசை தமிழை எளிமை செய்தேன் இலக்கியமில்லை லேகியம் என்றது திரைப்பாட்டுக்குள் செழுந்தமிழ் செய்தேன் பரிமீரழகரை வரச்சொல் என்றது குறுந்தொகை கம்பன் கொட்டி முழக்கினேன் குண்டு செட்டியில் குதிரை என்றது எலியட் நெருடா எல்லாம் சொன்னேன் திறமையெல்லாம் திருடியதென்றது எளிய தோற்றமே இயல்பன இருந்தேன் வடுக வட்டி வழியுது என்றது எளிய தோற்றமே இயல்பன இருந்தேன் வடுக வட்டி வழியுது என்றது அழகாய் நானும் ஆடைகள் கொண்டேன் கழுதைக்கதற்கு கண்மை என்றது மேடையில் கால்மேல் காலிட்டமர்ந்தேன் படித்த திமிர்தான் பணிவில்லை என்றது மூத்தவர் வந்ததும் முதலில் எழுந்தேன் கவிஞன் நல்ல காக்கா என்றது உயர்ந்தோர் பெருமை உவந்து புகழ்ந்தேன் காதில் பூ வைக்கிறான் கவனம் என்றது விரல் நகத்தளவு விமர்சனம் செய்தேன் அறிவால் எடுக்கிறான் ஆபத்து என்றது மற்றவர் சூழ்ச்சியால் மண்ணில் விழுந்தேன் புத்தி கொளுத்தவன் புதைந்தான் என்றது மூச்சு பிடித்து முட்டி முளைத்தேன் தந்திரக்காரன் தள்ளிடில் என்றது பகையை கண்டு பைய நகர்ந்தேன் பயந்து விட்டான் பாவம் என்றது மோதி மிதித்து முகத்தில் உமிழ்ந்தேன் விளங்கிவிட்டதா மிருகம் என்றது பணத்தில் பொருளில் பற்றற்றிருந்தேன் வறுமையின் விந்தில் பிறந்தவன் என்றது என்னை தேய்த்து மண்டபம் கட்டினேன் புலவன் இல்லை பூர்ஷ்வா என்றது சொந்த ஊரிலே துளிநிலம் இல்லை இவனா மண்ணின் மைந்தன் என்றது தென்னை மரங்கள் தேடி வாங்கினேன் பண்ணையாரானான் பாவலன் என்றது கயவர் கேட்டால் காசு மறுத்தேன் கறக்க முடியா கஞ்சன் என்றது உண்மை இருந்தால் உருபொருள் கொடுத்தேன் உதறி திரியும் ஊதாரி என்றது மங்கையரிடையே மௌனம் காத்தேன் கவிஞன் என்ற கர்வம் என்றது பெண்கள் சிலருடன் பேசத் தொடங்கினேன் கண்களை கவனி காமம் என்றது திசைகள் தோறும் தேதி கொடுத்தேன் ஐயோ புகழுக்கு அலைகிறார் என்றது திசைகள் தோறும் தேதி கொடுத்தேன் ஐயோ புகழுக்கு அலைகிறார் என்றது நேர குறைவு நிறுத்தி கொண்டேன்
கணக்கு பார்க்கிறான் கவிஞன் என்றது. அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு. கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குறைக்கும். உலகின் வாயை தைத்திடு அல்லது இரண்டு செவிகளை இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தைத்திடு அல்லது இரண்டு செவிகளை இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகள் மூடுதல் சுலபம். இப்போது கவிதை பாடலாகிறது, இனியவன் இசையில், எஸ்பிபி குரலில். செந்தமிழ் செய்தேன் பரிமேல் அழகரை வர சொல் என்றது. குறுந்தொகை கம்பன் கொட்டி முழக்கினேன் குண்டு சட்டியில் குதிரை என்றது. குறுந்தொகை கம்பன் கொட்டி முழக்கினேன் குண்டு சட்டியில் குதிரை என்றது. எலியட் நெருடா எல்லாம் சொன்னேன் திறமை எல்லாம் திருடியதென்றது. எலியட் நெருடா எல்லாம் சொன்னேன் திறமை எல்லாம் திருடியதென்றது. எளிய தோற்றமே இயல்பென இருந்தேன் வடுக பட்டி வழியுது என்றது. அழகாய் நானும் ஆடைகள் கொண்டேன் கழுதைக்கெதற்கு கண்மை என்றது. மேடையில் கால் மேல் காலிட்ட மறந்தேன் படித்த திமிர்தான் பணிவில்லை என்றது. மேடையில் கால் மேல் காலிட்ட மறந்தேன் படித்த திமிர்தான் பணிவில்லை என்றது. மூத்தவர் வந்தது முதலில் எழுந்தேன் கவிஞர் நல்ல காக்கா என்றது. மூத்தவர் வந்தது முதலில் எழுந்தேன் கவிஞர் நல்ல காக்கா என்றது. உலகம் குறைக்கும் தன் நம்பிக்கை தளர விடாது. இரட்டை பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் தம்பி மிரண்டு விடாது. கொடுத்தவன் புதைந்தான் என்றது. மூச்சு பிடித்து முட்டி முளைத்தேன் தந்திரக்காரன் தள்ளினில் என்றது. சொந்த ஊரிலே துடிநிலம் இல்லை இவனா மண்ணின் மைந்தன் என்றது. சொந்த ஊரிலே துடிநிலம் இல்லை இவனா மண்ணின் மைந்தன் என்றது. தென்னை மரங்கள் தேடி வாங்கினேன் பண்ணையாரான் பாவனன் என்றது. தென்னை மரங்கள் தேடி வாங்கினேன் பண்ணையாரான் பாவனன் என்றது. அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு. கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிடல் பார்த்து தானே குறைக்கும். உலகின் வாயை தைத்திடு அல்லது இரண்டு செவிகளை இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தைத்திடு அல்லது இரண்டு செவிகளை இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகள் மூடுதல் சுலபம். உலகின் வாயை தைப்பது கடினம்.
சுலபம். உன்னை பார்த்து உலகம் குறைக்கும் தன் நம்பிக்கை தளர விடாதே. இரட்டை பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் தம்பி மிரண்டு விடாதே. முத்தமிழ் அறிஞர் மூதறிஞர் கலைஞர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கவிதையே பாடலாக நிகழ்ச்சியை வாழ்த்தி பேச வருகை புரிந்திருக்கிறார் முத்தமிழ் அறிஞர் மூதறிஞர் தமிழ் இலக்கியத்தின் தங்கத்தூண் கவிஞர்களின் காதலர் கலைஞர் அவர்கள். 3000 ஆண்டு தமிழ் இலக்கிய சமுத்திரத்தை 80 ஆண்டுகளில் நீந்தி கடந்தவர். இலக்கியவாதிகளின் ஏணி இவர், அரசியலில் ஞானி இவர். இந்தியாவில் நடந்த தேர்தல் என்ற தேர்வில் 40க்கு 40 வாங்கிய ஒரே மாணவர். கலைஞர் என்றால் கவிஞருக்கு உயிர், கவிஞர் கலைஞர் வளர்த்த பயிர். கவிஞரை வளர்த்த மழையே, அண்மையில் பெய்த கவிதை மழையே, இன்னும் ஒரு 100 ஆண்டு வாழ்க. எங்கள் சிறப்புகள் இப்போது பெருக. இப்போது முத்தமிழுக்கு முதல் மரியாதை கலைஞர் அவர்களுக்கு கவிஞர் சிறப்பு செய்கிறார். தொடர்ந்து இசை கலைஞர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கவிதை தமிழை வாழ்த்தி கலை தமிழ் பேசுகிறது. முத்தமிழ் அறிஞர் மூதறிஞர் கலைஞர் அவர்கள் வாழ்த்தி பேசுவார்கள். கவிதையே பாடலாக என்ற தலைப்பு ஒரு புதுமையான தலைப்பு என்று யாரை வேண்டினால், அது புதுமை அல்ல, இன்று அது புதுமை பெற்றிருக்கிறது. பல கவிதைகள் பாடலாக படைக்கப்பட்டிருக்கின்றன. பாரதியாருடைய கவிதைகள், பாரதிதாசன் அவர்களுடைய கவிதைகள், தேவார திருவாசகங்கள், பட்டினத்தாருடைய கவிதைகள், தாய்மானவருடைய கவிதைகள், அருணகிரியாருடைய கவிதைகள், இவைகளெல்லாம் பாடலாக உருவம் பெற்றிருக்கின்றன, இன்றைக்கும் பாடப்படுகின்றன. ஆனால் இதிலே சிறப்பு என்னவென்றால், கவிதையை சொல்லி அந்த கவிதைக்கு அமைக்கப்பட்ட இசைக்கு ஏற்ற பாடலை பாடகர்கள் இங்கே பாடி நம்மை மகிழ்வித்ததுதான் இன்றைய விழாவிற்கு உரிய சிறப்பாகும். கவிதையே பாடலாக இருக்கிறது நான் மறுக்கவில்லை. தொடக்கத்தில் இருந்து ஏறத்தாழ 10 அல்லது 12 பாடல்கள் தம்பி வைரமுத்தவர்களால் எழுதப்பட்ட கவிதைகள் இங்கே பாடல்களாக ஒலித்தன. உலகம் பற்றியும் மரம் பற்றியும் காதல் பற்றியும் ஏழ்மை பற்றியும் உறவு பற்றியும் இத்தனை செய்திகளையும் தம்பி வைரமுத்தவர்கள் கவிதைகளாக ஆக்கி அவைகளெல்லாம் இங்கே பாடல்களாக மாறிய நிலையை நாம் பார்த்தோம். ஆனால் நான் உரிமையோடு ஒன்று தம்பி வைரமுத்துக்கு சொல்லிக் கொள்வேன். கவிதையே பாடலாக என்ற தலைப்பிலே இன்றைக்கு நிகழ்ச்சி, இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு அல்லது போதுமான காலம் எடுத்துக்கொண்டு தம்பி வைரமுத்தனுடைய கவிதைகள் இதுபோல ஒரு அரங்கேற்றத்தை நடத்துகிற நேரத்தில்
கவிதையே பாடலாக என்ற தலைப்புக்கு பதிலாக கவிதையே பாடமாக என்ற தலைப்பிலே அவைகள் ஒலித்தால் நான் எவ்வளவு பரவசமடைவேன், நாடு எவ்வளவு பரவசமடையும் என்பதை தம்பி வைரமுத்து அவர்கள் நன்றாக உணர்வார்கள். அது என்ன கவிதையே பாடமாக என்று சொல்லுகிறீர்களே, இதிலே இப்பொழுது ஒலித்த கவிதைகளில் பாடம் இல்லையா, அறிவுரை இல்லையா என்றால் இருக்கிறது. அந்த அறிவுரைகளெல்லாம் சூழ்நிலை என்ற அளவோடு, சொந்த பந்தங்கள் என்ற அளவோடு, தன்னை பற்றி நிலை விளக்கம் என்ற அளவோடு, சில குடும்பங்களை பற்றிய அளவோடு, கிராமங்களை பற்றிய அளவோடு அவைகள் நின்று விடுகின்றன. தம்பி வைரமுத்தவர்கள் ஊரை பற்றி பாடினால் மாத்திரம் போதாது, உலகத்தை பற்றியும் பாட வேண்டும் என்று அவருடைய அண்ணன் என்ற முறையிலே நான் ஆசைப்படுவதிலே தவறில்லை. அந்த உலகம் என்கின்ற கவிதையிலே அவர் சொல்லியிருக்கிற அறிவுரை இருக்கிறதே, அதை நம்முடைய வாலி மொழியிலே சொல்ல வேண்டுமேனால் திவ்யமான அறிவுரை, பிரமாதமான அறிவுரை என்று சொல்ல வேண்டும். வாலி மொழி அல்ல, வாலி அவருடைய காவியங்களிலே ஆங்காங்கே புகுத்துகின்ற மொழிகளிலே ஒன்றைத்தான் நான் குறிப்பிட்டேன். அவ்வளவு திவ்யமான அறிவுரையை நம்முடைய தம்பி வைரமுத்து இதிலே கூறுகிறார். உலகின் வாயை தேய்த்தெழுது அல்லது ரெண்டு செவிகளை இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகள் மூடுதல் சுலபம். பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன், பாராட்டி கொண்டே இருப்பேன்.